हेलो फ्रेंड्स वेलकम टू कुकु चैनल इन द वीडियो ला सिंपल प्रेजेंट टेंस पाक परो नम ऑलरेडी सिंपल प्रेजेंट टेंस पातर को अदर डे लिंक कीला डिस्क्रिप्शन ला कोड तरके पारणे लेट अस सी व्हेन टू यूज द सिंपल प्रेजेंट टेंस सिंपल प्रेजेंट टेंस एप्पो यूज பண்ணனும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஹேபிச்சுவல் ஆக்சன்ஸ் இந்த கேர்ள் பெட்ல இருக்கா பெட்ல இருந்து எழுந்திருக்கா என்ன சொல்றா ஐ வேக் அப் அட் 6 am எவ்ரி டே அப்படினு சொல்றா அதாவது ஹேபிச்சுவல் ஆக்சன்ஸ் வழக்கமா செய்யக்கூடியத நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல சொல்லுவோம் பழக்கம் வழக்கம்னு சொல்லுவோம் இல்லையா காலையில அதிகாலையில எழுந்திருக்கிறது என்னோட வழக்கம் அப்படினு சொல்லுவோம் அது மாதிரி இந்த கேர்ள் என்ன சொல்றா ஐ வேக் அப் அட் 6 am எவ்ரி டே எவ்ரி டேனா எல்லா நாளோ தினமும் 6 மணிக்கு எழுந்திருப்பேன் அப்படினு சொல்றா அது அவளோட ஹேபிட் வழக்கம் சோ இப்படி சொல்லும்போது வேக் வேக் இது சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல தான் நாம சொல்லணும் ஐ வேக் அப் அப்படிን தான் சொல்லணும் ஓகேவா இது பிரசன்ட் டென்ஸ் வெர்ப் நெக்ஸ்ட் ஐ கோ டு மார்க்கெட் எவ்ரி சாட்டர்டே இவங்க என்ன சொல்றாங்க இந்த லேடி ஐ கோ டு மார்க்கெட் எவ்ரி சாட்டர்டே அப்படினு சொல்றாங்க அதாவது என்ன பண்ணுவாங்களா எவ்ரி சாட்டர்டே வர வர சனிக்கிழமை அன்னைக்கு அவங்க மார்க்கெட்டுக்கு போற பழக்கம் உங்களுக்கு இருக்கு சோ அத தான் அப்படி சொல்றாங்க ஐ கோ டு மார்க்கெட் எவ்ரி சாட்டர்டே அப்படினு சொல்லிட்டு சொல்றாங்க சோ அது அவங்களோட வழக்கமா இருக்கு அப்ப ஹேபிச்சுவல் ஆக்சன் नम गो अब सिंपल प्रेसेंट टेंस नम ओके आई गो टू मार्केट अब इत प्रेसेंट फॉर्म इत वर्ब इे पास्ट फॉर्म वेंट अब वो इतना प्रेसेंट फॉर्म नम्बर हैबिचुअल एक्शन्स को वह नम प्रेसेंट फॉर्म वर्ब अभी नम्बर तेजको नेक्स्ट पारेंगे जनरल ट्रूथ्स उन्मेगल उलगलावी उन्मे उन्मेलिया अदमारी ट्रूथ नम सिंपल प्रेजेंट टेंस नम्बर सोलव एक्सापल पांग इं टीचर बोर्ड सोलार सिस्टम ड्रा पड़ी सोलिकोड़कर द अर्थ गोस राउंड द सन द अर्थ अर्थ भूमि सन सूर्यन भूमि सूर्यन सुटी वर् भूमि अर्थ वो सन् सुटी वर्द अब वो जनरल ट्रूथ इलिया उलगलावी उन्मे अब इतना अंदमि वर् जनरल ट्रूत नम्बर वो सिंपल प्रसन्ट वर्ब फॉर्म करो द अर्थ अभी थर्ड पर्सन नम्बर गोस् अब नम्बर पढ़चर आलरे थर्ड पर्सन सिंगुलर ही शी इट इत मूँ वो वर्बुक एस आड पड़नों अभी पढ़चर द अर्थ अब नम्बर गोस् अब गोड़ नेक्स्ट पांग वाटर बॉयल्स अट 100 डिग्री सेल्सियस अब नीरिन कोदिनिले 100 डिग्री सेल्सियस अब नम्बर पढ़चर वाटर वो बॉयल आगे 100 डिग्री सेल्सियस अरमिक अभी इत बॉयल्स अब वर्ब वन बॉयल्स बॉयल क्या बॉयल्स ओकेवा सिंपल प्रेजेंट टेंस इन सेंटेंस प्रेजेंट फॉर्म ऑफ वर्ब इधर जनरल ट्रूथ वाटर नीरिन कोदिनिले वाटर बॉयल वाटर बॉयल्स अट 100 डिग्री सेल्सियस अभी जनरल ट्रूथ सो प्रेजेंट फॉर्म नम्बर सोलनों ओकेवा नेक्स्ट अनचेंजिंग सिचुएशंस अनचेंजिंग सिचुएशंस सब वो नम्बर चेंज पड़ मुड़ा अदमारी सिचुएशन नम्बर सिंपल प्रेजेंट टेंसम इवेंगे वो टीचर अगले पताल्ला ऐ एम ए टीचर ना और आश्रिय अंड ई टीच इंग्लिश ना इंग्लिश चलिक I go to school by bus. School को bus ला पोरे अपडीने सोल रांगा. So इधो मोने में इवंगे teacher आर कांगे English सोली कुड़ करांगा bus ला पोरांगा. इधो unchanging situation. So इधो नमे simple present tense ला दा अवंगे सोल रांगा. So इंगे पातेंगे ना present form ले रखा कुड़िया verb दा अंदर के am, teach, go इधे लामे present form ले रखा कुड़िया verbs. Okay वा. Next planned actions. Planned actions अपडीने रदे नमे तिट्टमिट्ट सेल. और तटमेंट नम्बर सिंपल प्रसन्ट क्लास रूम टीचर द एक्सामिनेशन स्टार्ट्स नेक्स्ट वीक अत वार एक्सामिनेशन अब परीक्ष वार आरमिक अब इत व प्लानड एक्शन नेक्स्ट वीक एक्साम अभी अब वो प्लानडा तटमेट टेबिपड़ी तटमेटा सो अरा अब नम सिंपल प्रेजेंट टेंस द एक्सामिनेशन स्टार्ट्स नेक्स्ट वीक अब इंगे स्टार्ट्स अभी प्रेजेंट फॉर्म इन वर्ब ओकेवा नेक्स्ट पारेंगे यूज़ द सूटेबल वर्ब अब रीड रीड्स अब
கொடுத்து இருக்காங்க read இங்க reads s மட்டும் ஆட் பண்ணிருக்காங்க சோ இப்போ இதெல்லாம் நம்ம சூட்டபிளான verb இங்க கீழ கொடுத்து இருக்கிற sentence க்கு போடணும் அப்படி போறதுக்கு முன்னாடி இந்த ரூல் இருக்கலையா s ஆட் பண்ணி வருது அத நாம கொஞ்சம் பார்த்துக்கலாம் இங்க கொடுத்து இருக்கறத பாருங்க I eat we eat you eat they eat he eats Kevin eats my father eats she eats Mala eats my sister eats it eats அப்படினலாம் வந்திருக்கு இல்லையா இதல பாருங்க first one I eat நான் சாப்பிடுறேன் சோ இங்க eat தான் வந்திருக்கு s வரல we eat இதுலயும் eats அப்படினு வரல you eat இதுலயும் eat தான் eats கிடையாது they eat இதுலயும் s வரல சோ இப்போ இங்க நோட் பண்ணீங்கன்னா I we you they இதெல்லாம் சப்ஜெக்ட்டா வர சென்டென்ஸ்ல நம்ம verb க்கு s ஆட் பண்ணாம தான் சொல்லணும் ஓகேவா நெக்ஸ்ட் பாருங்க he eats அவன் சாப்பிடுறான் அப்படினு சொல்லும்போது நம்ம verb க்கு என்ன போட்டுறோம் he eat அப்படினு சொல்ல கூடாது he eats அப்படினு தான் சொல்லணும் ஓகேவா அவர் சாப்பிடுறார் அவன் சாப்பிடுறான் he she eat இது third person singular வரும்போது நம்ம verb க்கு s ஆட் பண்ணுவோம் அதுவே heங்கிற இடத்துல ஒரு நேம் வருது எக்ஸாம்பிள் கவின் கவின் ஈட்ஸ் அப்படினு தான் சொல்லணும் கவின் ஈட் அப்படினு சொல்ல கூடாது கவின் அப்படிங்கறதும் third person singular அதாவது நானும் இல்ல கேட்டிட்டு இருக்கிற நீங்களும் இல்ல first person இல்ல second person இல்ல third person ல ஒரே ஒருத்தர பத்தி பேசுறோம் சோ அப்போ verb க்கு s போடணும் ஓகேவா singularங்கிறது ஒருத்தர பத்தி பேசுறது தான் நம்ம singular னு சொல்றது நெக்ஸ்ட் my father eats இங்க my father அப்படினு சொல்லும்போது அதுவும் third person தான் ஒரே ஒருத்தர தான் சொல்றோம் சோ அப்ப eats அப்படினு தான் போடணும் verb க்கு s ஆட் பண்ணி போடணும் ஓகேவா my father eats அதே மாதிரி she eats subject she வரும்போது verb க்கு s ஆட் பண்ணனும் she க்கு பதிலா ஒரு நேம் மாலா அதுக்கு eats அப்படினு தான் போடணும் மாலா eats my sisterங்கறதும் third person singular தான் அதுக்கு நம்ம verb க்கு s ஆட் பண்ணி eats அப்படினு தான் சொல்லணும் next it eats it அப்படினு வரும்போது நம்ம verb க்கு s ஆட் பண்ணனும் third person singular சோ s ஆட் பண்ணனும் ஓகேவா அந்த eat க்கு இடத்துல வேற ஏதாவது a bird அப்படினு வருது an animal அப்படினு வருது சோ third person வரும்போதே singular ஆ இருந்துச்சுனா verb க்கு நீங்க s ஆட் பண்ணனும் இந்த ரூல் மட்டும் நீங்க ஞாபகம் வெச்சிட்டீங்கனா இப்போ நம்ம பார்த்த எக்சர்சைஸ் ரொம்ப ஈஸியா ஃபில் பண்ண முடியும் read reads அப்படி எது போடணும்ங்கறத நம்ம பார்க்கலாம் use the suitable verb I dash the book I வந்திருக்கு subject சோ அப்ப read வருமா reads வருமா தெரியும் இல்லையா I வரும்போது நம்ம verb க்கு s ஆட் பண்ண மாட்டோம் read தான் வரும் நீங்க இங்க எழுத வேண்டியது read I read the book அப்படினு எழுதுங்க நான் அந்த புத்தகத்தை படிக்கிறேன் நெக்ஸ்ட் சுரேஷ் அப்படினு வந்திருக்கு சுரேஷ்னாவே third person இல்லையா நானும் இல்ல கேட்டிட்டு இருக்கற நீங்களும் இல்ல first person இல்ல second person இல்ல third person சோ அப்ப third person வந்தா verb க்கு s ஆட் பண்ணனும் சோ reads தான் வரும் சுரேஷ் reads the poem அப்படினு எழுதணும் ஓகேவா reads போட்டுக்கோங்க நெக்ஸ்ட் my friends dash a passage அப்படினு வந்திருக்கு சோ இங்க நீங்க கவனிக்க வேண்டியது my friend கிடையாது my friendனா ஒருத்தர் பட் இங்க फ्रेंड्स அப்படினு ப்ளூரல் ஃபார்ம்ல கொடுத்திருக்காங்க என்னுடைய நண்பர்கள் அப்படினு சொல்லி கொடுத்திருக்காங்க சோ ப்ளூரல் ஃபார்ம்ல வரும்போது தே இல்லையா அவர்கள் அப்படினு சொல்றோம் ப்ரோனவுனா சொல்லும்போது மை फ्रेंड्स அப்படிங்கிறது ப்ளூரல் ஃபார்ம்ல இருக்கு थर्ड पर्सन தான் நானும் ஃபர்ஸ்ட் पर्सन நானும் இல்ல செகண்ட் पर्सन நீங்களும் இல்ல थर्ड पर्सन தான் பட் ப்ளூரல் ஃபார்ம்ல இருக்கு இந்த மாதிரி ப்ளூரல் ஃபார்ம்ல வந்துச்சுனா நீங்க verb க்கு s ஆட் பண்ண கூடாது ஓகேவா read தான் வரும் மை फ्रेंड्स read a passage அப்படினு தான் போடணும் next the boy dash the story inga boy அப்படிங்கிறது ஒரே ஒரு பாய் தான் சொல்றோம் இது third person singular so verb க்கு s போடணும் reads எழுதிக்கோங்க the boy reads the story next the robot dash some words ஓகேவா the robot அப்படிங்கிறது third person singular தான் so read தான் sorry reads தான் the robot reads some words அப்படினு எழுதணும் ஓகேவா next Banu dash the lesson Banuங்கிறது third person singular so இதுக்கு reads தான் போடணும் Banu reads the lesson next we dash loudly we வந்தா என்ன வரும்னு சொன்னோம் I we இதெல்லாம் வரும்போது verb க்கு s போட மாட்டோம் அப்ப என்ன வரும் read தான் போடணும் we read loudly next my father வந்திருக்கு பாருங்க my father என்னோட அப்பா இது third person singular third person singular வரும்போது verb க்கு s போடணும் reads my father reads அப்படினு போடணும் my father reads the news
நெக்ஸ்ட் யூ யூ வந்தா வெர்புக்கு எஸ் போடணுமா போடக்கூடாதா ரூல்ல பார்த்தோம் இல்லையா போடக்கூடாது யூ ரீட் த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு எழுதணும் ஓகேவா ஸோ இதை மட்டும் நீங்கள் அந்த ரூல் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க தேர்ட் பர்சன் சிங்குலராக இருக்குது அதாவது ஹீ ஷீ இட்டு வந்தால் மட்டும் வெர்புக்கு எஸ் ஆட் பண்ணுங்கள் அதே ஹீ வர இடத்துல ஷீ வர இடத்துல இட்டு வர இடத்துல நேம் வந்தாலும் நீங்கள் எஸ் ஆட் பண்ணலாம் ஓகேவா நெக்ஸ்ட்டு பாருங்கள் சர்க்கிள் த கரெக்ட் வேர்ட் பாய் லைக் லைக்ஸ் அப்படின்னு ரெண்டு வேர்ப் கொடுத்துருக்காங்க த கேக் பாய் லைக் த கேக் வருமா லைக்ஸ் த கேக் வருமா இதை நம்ம சர்க்கிள் பண்ண சொல்கிறாங்க பாய் அப்படிங்கிறது தேர்ட் பர்சன் தான் இல்லையா ஒரே ஒரு பாய் தான் அப்போது தேர்ட் பர்சன் ஒரே ஒருத்தர் வருதுன்னா என்ன பண்ணணும் லைக்ஸ் எஸ் வரணும் இல்லையா பாய் லைக்ஸ் த கேக் ஓகே த பாய் லைக்ஸ் த கேக் அப்படின்னு வரும் நெக்ஸ்ட்டு வி கம் கம்ஸ் ஹோம் அட் 4 PM எவ்ரிடே எவ்ரிடே பார்த்தீங்களா இது ஹேபிச்சுவல் ஆக்ஷன் எல்லா நாளும் நாங்கள் வீட்டுக்கு 4 மணிக்கு வருவோம் அப்படின்னு போட்டிருக்கு ஸோ வி வந்திருக்கு சப்ஜெக்டில் பாருங்கள் வி வந்திருக்கு சப்ஜெக்டில் வி வந்தால் வெர்புக்கு எஸ் போடக்கூடாது ஸோ அப்போ வி கம் தான் வரும் வி கம்ஸ் கிடையாது வி கம் ஹோம் அட் 4 PM எவ்ரிடே நெக்ஸ்ட்டு த பேர்ட்ஸ் ஃப்ளைஸ் இன் த ஸ்கை ஸோ பேர்ட்ஸ் அப்படின்னு வரும்போதே ப்ளூரல் ஃபார்ம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா பேர்ட்ஸ் பறவைகள் அப்படின்னு வந்திருக்கு இங்கே ஒரு பேர்டு கிடையாது ஒன்றுக்கும் மேற்பட்டது பேர்ட்ஸ் அப்போது இது மாதிரி ப்ளூரல் ஃபார்மில் வரும்போது நீங்கள் வெர்புக்கு எஸ் போடக்கூடாது ஓகேவா ஃப்ளை தான் வரும் த பேர்ட்ஸ் ஃப்ளை இன் த ஸ்கை நெக்ஸ்ட்டு யூ கம்ஸ் கம் லேட் டு ஸ்கூல் கம்ஸ் கம் எது வரும் சப்ஜெக்ட் யூ வந்திருக்கு யூ வரும்போது கம் தான் வரும் கம்ஸ் வராது ஓகேவா யூ கம் லேட் டு ஸ்கூல் நெக்ஸ்ட்டு இட் ரன்ஸ் வெரி ஃபாஸ்ட் இட்டு வந்திருக்கு இட்டு வந்தாவே நம்ம என்ன பண்ணுவோம் ஹீ ஷீ இட்டு வரும்போது வெர்புக்கு எஸ் ஆட் பண்ணுவோம் இல்லையா ஸோ ரன்ஸ் இட் ரன்ஸ் வெரி ஃபாஸ்ட் இதுதான் கரெக்ட் நீங்கள் சர்க்கிள் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட்டு பாருங்கள் ரீரைட் த சென்டென்சஸ் யூஸிங் த வேர்ட்ஸ் இன் த ப்ராக்கெட்ஸ் இங்கே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ராக்கெட்டில் இருக்கிற வேர்டு யூஸ் பண்ணி நம்ம அதை ரீரைட் பண்ணி எழுதணும் ப்ராக்கெட்டில் அதாவது இங்கே ஐன்னு ஆரம்பிச்சிருக்கு இல்லையா அந்த சென்டென்ஸ் ஐ கோ டு ஸ்கூல் அட் 8 o'clock 8 மணிக்கு நான் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு வந்திருக்கு ஸோ இங்கே சப்ஜெக்ட் வந்து ஐ இந்த ஐ வரும்போது பக்கத்தில் கோங்கிற வெர்பு வருது ஏன்னா ஐ வந்தால் வெர்புக்கு எஸ் ஆட் பண்ண மாட்டோம் ப்ரெசன்ட் ஃபார்மில் இதுவே நம்ம ஐ வர இடத்துல என்ன போட்டு எழுத சொல்கிறாங்க ஹீ போட்டு எழுத சொல்கிறாங்க ஓகேவா ஐ சப்ஜெக்டுக்கு பதிலாக ஹீ போட்டு எழுதும்போது என்ன வரும் ஹீ ஹீ கோ வருமா கோஸ் வருமா ஹீ வந்தாவே வெர்புக்கு எஸ் போடணும் இல்லையா அப்போ கோஸ் தான் போடணும் ஹீ கோஸ் டு ஸ்கூல் அட் 8 o'clock அப்படின்னு வரும் நெக்ஸ்ட்டு வி ப்ளே கிரிக்கெட் ஆன் சண்டேஸ் இதில் வி வந்ததால் நம்ம ப்ளே அப்படின்னு போட்டிருக்கோம் அதே வி வந்த இடத்துல அரவிந்த் அப்படின்னு ஒரு பாயோட பேர் போடுறோன்னு வச்சுக்கோங்க அரவிந்த் ப்ளே வருமா ப்ளேஸ் வருமா அரவிந்த் அப்படிங்கிறது தேர்ட் பர்சன் சிங்குலர் ஒரே ஒரு பாயோட பேர் அப்போது ப்ளேஸ் தான் வரும் அரவிந்த் ப்ளேஸ் கிரிக்கெட் ஆன் சண்டேஸ் அப்படின்னு தான் எழுதணும் ஓகேவா நெக்ஸ்ட்டு ஐ வாட்ச் டிவி இன் த ஆஃப்டர்நூன் இங்கே ஐ வந்ததால் வெர்பு வாட்ச் அப்படின்னு வந்திருக்கு அந்த ஐக்கு பதிலாக என்ன ரீரேட் பண்ணி எழுதணும் மை மதர் அப்படின்னு நம்ம இந்த வேர்டை யூஸ் பண்ணணும் மை மதர் என்னோட அம்மா மை மதர் வாட்ச் டிவின்னு வராது இல்லையா மை மதர் தேர்ட் பர்சன் சிங்குலர் ஸோ வாட்சஸ் மை மதர் வாட்சஸ் டிவி இன் த ஆஃப்டர்நூன் அப்படின்னு வரும் நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு இது ஆன்சர் எழுதி காட்டுறேன் ஃபர்ஸ்ட் இதை பார்த்துட்டு அப்புறம் பார்க்கலாம் தே விசிட் தயர் ஃப்ரெண்ட்ஸ் இன் த ஈவினிங்ஸ் ஸோ இங்கே தேங்கிறது சப்ஜெக்ட் தே வந்ததால் விசிட் அப்படிங்கிற வேர்பு வந்திருக்கு இல்லையா தே விசிட் ஸோ இங்கே தேக்கு பதிலாக என்ன போட்டு எழுத சொல்கிறாங்க கவிதா அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் போடணும் கவிதா விசிட் வருமா விசிட்ஸ் வருமா கவிதா அப்படிங்கிறது ஒரு கேர்ளோட பேர் இல்லையா தேர்ட் பர்சன் சிங்குலர் அதனால் விசிட்ஸ் எஸ் ஆட் பண்ணணும் ஒரே ஒரு கேர்ளோட பேர் கவிதா விசிட்ஸ் தயர் ஃப்ரெண்ட்ஸ் இன் த ஈவினிங்ஸ் அப்படின்னு வரும் நெக்ஸ்ட்டு ஐ ஹாவ் டின்னர் அட் 8 PM ஓகே இப்போது ஐக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்க ஷீ போட சொல்கிறாங்க ஓகேவா அப்போ ஷீ போட்டிங்கன்னா ஷீ ஹாவ் வராது எப்போவுமே ஷீக்கு பக்கத்தில்
ஹாவ் வராது ஹேஸ் தான் வரும் ஷீ ஹேஸ் டின்னர் அட் 8 PM அப்படின்னு தான் வரும் ஓகே இப்போ இதுக்கான ஆன்சர்ஸ் நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க பாருங்கள் இப்போ நம்ம பார்த்த சென்டென்ஸ் ஐ கோ டு ஸ்கூல் அட் 8 o'clock அது எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு ஹீ யூஸ் பண்ணி எழுதும்போது ஹீ கோஸ் டு ஸ்கூல் அட் 8 o'clock அப்படின்னு வருது எதில் சேஞ்ச் ஆயிருக்கு சப்ஜெக்ட் சேஞ்ச் ஆகும்போது அந்த வேர்பு சேஞ்ச் ஆயிருக்கு ஹீ வந்ததால் வெர்புக்கு எஸ் ஆட் பண்ணி போட்டிருக்கோம் ஓகேவா கோஸ் கோங்கிற வெர்பை கோஸ் அப்படின்னு மாற்றிருக்கோம் வி பிளே கிரிக்கெட் ஆன் சண்டேஸ் வி வந்த சப்ஜெக்டாக வந்திருக்கு அதுக்கு பதிலாக அரவிந்த் அப்படின்னு போடும்போது அரவிந்த் பிளேஸ் கிரிக்கெட் ஆன் சண்டேஸ் அப்படின்னு எழுதிக்கோங்க ஐ வாட்ச் டிவி இன் த ஆஃப்டர்நூன் அதையே ரீரைட் பண்ணி எழுதும்போது மை மதர் வாட்சஸ் டிவி இன் த ஆஃப்டர்நூன் தே விசிட் தயர் ஃப்ரெண்ட்ஸ் இன் த ஈவினிங்ஸ் இதை ரீரைட் பண்ணி எழுதுனா கவிதா விசிட்ஸ் தயர் ஃப்ரெண்ட்ஸ் இன் த ஈவினிங்ஸ் ஐ ஹாவ் டின்னர் அட் 8 PM இதை நம்ம ரீரைட் பண்ணி எழுதும்போது ஷீ ஹாஸ் டின்னர் அட் 8 PM ஐ வர இடத்துல ஷீ போடும்போது ஹாவ் வந்து ஹேஸ் ஹேஸாக சேஞ்ச் ஆகும் ஓகே இந்த வீடியோவில் தான் நெக்ஸ்ட் இதோட கண்டினியூட்டி நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ இதுக்கு முன்னால் சிம்பிள் ப்ரெசன்டென்ஸ் இதுக்கு முன்னால் பார்த்தீங்க இதுக்கு முந்தின பேஜ் வந்து நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ